Thank you. So hello guys, welcome back to Kritik News. Hello guys. அமைதியா இருந்தா போதும் guys. So hello guys, welcome to our channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க ஒரு drawing kitோட வந்திருக்கோம். Okay. போடுங்கடா இன்ட்ரோவை. ரொம்ப நன்றி. இருறா நான் ஸோ கைஸ் இன்னைக்கு நாங்கள் ஒரு ட்ராயிங் கிட்டோட வந்திருக்கோம். யார் பர்த்டே? சமரோயல் ஸ்லீவ். என்னது ஆரம்ப பர்த்டே? ஓகே ஓகே. இப்போ நம்ம இந்த ஸ்லீவ் கேஸோட ஒரு நிமிஷம் இரு. இந்த மாதிரி அவங்க மூஞ்சி வளைக்கணும் வந்து. டேய் நான் தான் ஹெட். நான் ஹெட் மன்னிச்சுக்கோங்க. இல்லமா ஹெட். See here. இவன் வந்து ஒரு உருளைக்கிழங்கு மூஞ்சி. Bye. Double explosion. Okay guys. காமெடிலாம் ஓவர். ஸோ இதில் ஒரு யூனிகார்ன் பிக்சர் போட்டிருக்கு. ஆக்சுவலி இது வந்து டேய் இருடா பார்க்க கொஞ்சம் நீ கொஞ்சம் ஃப்ரெண்டில் கொண்டு வா. எஸ் இப்போ நாங்கள் எதில் எடுக்கணும்னு தெரியல. ஐயோ என்ன இவ்வளோ குண்டா சொல்கிறாங்க. குண்டு குலாப் ஜாம். ஸோ இது நான் என்னது கொஞ்சம் கிரிப்புக்கு இந்த மாதிரி 4 குண்டு கொடுத்துருக்காங்க. ஆமாம் சும்மா இவங்க தேய்ச்சிட்டே இருப்பாங்க தெரிஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்புறமா இங்கே இது வந்து 2 ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்காக இங்கே ஜாயின்ஸ் வந்து இது கொடுத்துருக்கோம். ஸோ ஓகே இது கொஞ்சம் ஓரமாக வச்சு இது வந்து நாங்கள் பேக் பண்ணிங்கன்னா வாட்டா எதுக்கு தெரியுமா இது? ஓகே गाइस இப்போ பாத்தீங்கன்னா இங்க ஒரு லாக் மாதிரி இருக்கும். ஒழுங்கா காமிடா. இரு அவங்க யாருமே எடுத்துக்கணும். லைக் யூ ஹேவ் டு ஃபோக்கஸ். லிஃப்ட் இட் அப். ஓகே லிஃப்ட் இட் அப். சோ गाइस இங்க பாத்தீங்கன்னா ஒரு லாக் மாதிரி இருக்கும். சோ அதே மாதிரி ஏய் இருட்டாக்காதீங்க. ஏய் அப்படி பண்ணா தான் தெரியுது. ஓகே வா. நோபடி ஓகே गाइस இங்க ஒரு லாக் மாதிரி இருக்கு. சோ இத அன்லாக் பண்ணலாம். லாக் ஏஃப்எம்ஆர். ஸோ இதில் எப்படின்னா ஒரு கம்பியும் இருக்கு. நான் ஒரு வாட்டி போடுறேன்டா. இது சாட்டிஸ்ஃபையிங் இருக்கும். ஸ்டார்டிங் ஐயோ அதே வாய்ஸ் உனக்கு சாட்டிஸ்ஃபைங் வேணுமா? ஸோ இங்கே வந்து இந்த லாக்கு இந்த லாக்கை வந்து எப்படி அடிச்சனே எனக்கு இல்லைங்க. கண்ணத்துல சப்பீரும் வரும். ஸோ இங்கே வேறு இப்போ இந்த லாக்கை இப்படி ஓப்பன் பண்ணான்னா இங்கே வந்து ஒரு கம்பி இருக்கும். நான் நீ செத்த என்கிட்ட ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பி இருக்கும். ஸோ அதை அழுத்துட்டிங்கன்னா இந்த சைடு ஓப்பன் ஆகிடும். அப்போ இந்த சைடு இருக்குங்க. ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான். அந்த லாக்கு ஓப்பன் பண்ணோன்னே ஓகே கைஸ் அண்ட் தென் இதான் இருக்கும். வா எடு தூக்கி வச்சு காட்டு. தெரியல. ஏய் சி இது தெரிய பரவாயில்ல வெட்டிட்டு இருக்கேன். ஓகே கைஸ் வாங்க நான் உங்களை தூக்குறேன். ஏய் அப்படி சொல்லலண்ணா தெரியும். இங்கே வா ஃபர்ஸ்ட். ஐயோ ஆஃப் பண்ணிட்டியா? இல்லை ஏதோ பண்ணிட்டியா? गाइस நான் கேக்குறேன் நீ அப்படி பண்ணு. அம்மா சரி என்னோட மாதிரி தெரியற நீ. ஏய் கீழே பாரு அப்படியே. கீழே பாரு நீ. ஓகே பஞ்சல மஞ்சளா இருக்கு. என்ன இது பேக் கேமரா எப்படி ஏக்கறறாங்க? இதுக்கு வரலாம். गाइस இப்போ நான் தெரியறேன்னு நினைக்கிறேன். யா லெட்ஸ் டு இட். வெயிட் गाइस நான் உங்களுக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறேன் गाइस. ஏனா நாங்க பேக் செய்ய போறோம். அதுக்கு தான் இது. இட்லி எங்க ஏய் தப்பா இருக்கு இட்லி. ஓகே गाइस கம் ஆன். sit down. Ketik mata. Okay.
guys. இப்போ அப்படியே கவுத்து. So guys, இங்க ரெண்டு மிஸ். டோட்டல் அந்த கிட்ட எவ்வளோ? அது கடைசி 2000. ஏய் இரு ஒண்ணு தான் நீ வேலைய இங்க பாரு. போங்க. போய் போய். டேய் சிசர் நடிகி நடி. என்ன? So guys, டிக்கி பஞ்ச் ஆயிடுச்சு. இங்க மாதிரி ரெண்டு தங்கச்சி அந்த வீடியோல வந்து சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு. இங்க காட்டு கீழே காட்டு. Oh my god. இங்க பாருங்க guys. கொஞ்சம் லைட் மீன். ஏய் ஒண்ணா கொஞ்சம் கீழே. ஏய் கீழே. ஒண்ணா இல்ல. அப்படி காட்டு இப்படி காமி. சோ இங்க ரெண்டு இருக்கா? ஏய் போடா அடிக்க. அப்புறமா இங்க ஒரு ரேசர். நல்லா தெரியும். இங்க ரேசர் என்ன எழுதிருக்காங்க. இன்னுமே அதெல்லாம் தெரியாது பாரு. கெனடா ரேசர் அப்படினா அதே மாதிரி இன்னொரு ஒரு எரேசர் கொடுத்துருக்காங்க. நான் அதுக்கு கெனடா எரேசர் கெனடா. இங்கே ஒரு ஷார்ப்னர் கொடுத்துருக்காங்க. அவரை பென்சில் கொடுத்துருக்காங்க. அரைச்சி இறேன் பென்சிலே கிடையாது. ரெண்டு பென்சில் கொடுத்துருக்காங்க. மேக்கப் செட். இங்கே ரெண்டு பென்சில் கொடுத்துருக்காங்க. and see here. ஸோ இங்கே ரொம்ப ஒல்லியான ஒரு ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. இங்கே கொஞ்சம் மீடியமான ஒரு இது கொடுத்துருக்காங்க. இங்கே மீடியம்லேயே சாரி. ஸோ ஓகே அண்ட் கொஞ்சம் ஒரு மீடியமான சைஸுக்கு ஒரு ப்ரஷ் இருக்கும். குட்டி சைஸ். நானும் கொஞ்சம் லார்ஜ் சைஸ். ஒரு அந்த வீடியோவில் வரணும்னு ஆசைப்பட்டாங்க. இதை சிறுவர் கொஞ்சம் கையை கால் வச்சுட்டு சும்மா. ஸோ இந்த அதாவது இந்த பாகம் முடிஞ்சிருச்சு. விற்கிறாங்க கொஞ்சம் இங்கே சார் இந்த சைடு முடிஞ்சிருச்சு. வாங்க இந்த சைடு என்ன அவன் தான் முக்கிட்டு இருக்கான். ஆயுதா நானும் சரி இங்கே வந்து நிறைய வகையான பென்சில்ஸ் ப்ளூ கிரே ப்ரௌன் ப்ளூ பிளாக் பர்பிள் லைட் பர்பிள் ப்ரௌன் பர்பிள் கிரீன் டார்க் கிரீன் மீடியம் கலர். இது இங்கே தானே இருக்கும். இப்படி வச்சு கலர் படி போகணும்ல. ஸோ ஓகே மீனாக்கா ஒரு நிமிஷம் போட்டு போங்க. நான் ஸோ இங்கே நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒயிட் நைஸ் போட நான் பார்த்துக்கிறேன். ஒன்றும் தேவையில்ல. நீ போத்திக்கிட்டா போ. அண்ட் இதில் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இது இவ்வளோ தானா? இது ரேட் என்னன்னு சொல்லு. 2000 சம்திங் கரெக்டா? 2000 சம்திங்க்கு இவ்வளோ தான் கிடச்சிருக்கான்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியாது. ஆனால் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. வாங்க கட்டு கீழே கட்டு தூங்கிட்டியா? இங்கே என்ன இருக்குன்னா கீழே இப்படி இங்கே எப்படி ஸோ இங்கே வந்து நிறைய வாட்டர் கலர்ஸ் இருக்குது. க்ரீன் இது க்ரீன் தானே. ஸோ இங்கே வந்து புடி ஸோ இங்கே நிறைய ஆயில் பெஸ்டல்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபீச்சர் பார்த்தீங்களா? சரி நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இவன் தங்கச்சி வந்துட்டான். நம்ம அதெல்லாம் கண்டுபிடிக்கவில்லை. இப்படி வைடா ஓகே. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் இருக்குங்கிறது இங்கேயும் இருக்கு. ஸோ இங்கே டேக் இருக்கு. இங்கே ரெண்டு டேக். ஸோ இதை பிடிச்சி இங்கே எடுத்தா ஆர்டிஸ்ட் டிராயிங் பாருங்க. அழகா இருந்துருப்பா. இங்கே பாருங்க. Look at this and keep smiling. Look at this. ஏய் உத்ரா குடி பாய்ச்சி படி. அது ஒரு காரணம் இருக்குப்பா. லைக் என்னது பிஸ்கட் ஞாபகம் இருக்கா எனக்கு? நாங்க ஒரு வாட்டி வரைஞ்சிருந்தோம். ஐ அம் சோ சாரி. ஐ மேக் லைக் யா இங்க ஒரு பீஸா சாப்பிட்ட மாதிரி அந்த சீஸ் ஒட்டிச்சு. ஓகே டிராயிங். டேய் என் காலை காட்டிட்டு இருக்கான். ஆடச்சி. गाइस 1 मिनट 1 मिनट
ஏய் அது கொஞ்சம் இப்போ நீ தான் பண்ணு. ஓகே நீங்க நிறைய sketches so guys ஒரு 2 minutes பாஸ் பண்ணிட்டு ஒரு வேலை இருக்கு. பை பை.